அம்பூரி ரொம்ப அழகான ரொம்ப அமைதியான ஒரு கிராமம். கேரளாவில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் பண்ணியிருக்கு இந்த கிராமம். ஆல்மோஸ்ட் நாகர்கோவில் தமிழ்நாடோட பார்டரில் தான் அந்த கிராமம் வருது. அதனாலே நிறையா மலைகளும் நிறைய காடுகளும் நம்ம இங்கே பார்க்க முடியும். ஆல்சோ நிறைய தென்னந்தோப்பு, நிறைய ரப்பர் கல்டிவேஷன் அண்ட் ஆல்சோ மிளகு கல்டிவேஷன் எல்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே வாட்டர் சோர்ஸு நல்லாவே இருக்குது. ஒன்மோர் திங் என்னென்னா, நெய்யார் டேமு கிட்டே இருக்குது, நெய்யார் டேம் ரிசர்வாயர் கிட்டே இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸுக்கு பஞ்சமே கிடையாது இங்கே. அதனாலேயே அம்பூரியில் ஒரு வாட்டர் சோர்ஸ் தேடி நாங்கள் ஒரு பயணத்தை தொடங்கினோம். வாட்டர் சோர்ஸ்னால் ஒரு வாட்டர் ஃபால்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே தான் குளிக்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதாங்க இந்த வ்ளாக். அண்ட் இந்த மிஸ்டர் எக்ஸ் யாருன்னு இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்லுவேன். அது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் ஆனகுளம் வாட்டர் ஃபால்ஸ். ஆனகுளம் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு கீழே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படி நாங்கள் மேலே ஏற போனோம். அந்த நேரத்தில் லோக்கல் சரக்கு பார்ட்டிங்க 2 பேர் நின்னாங்க. அவங்க மிஸ்டர் எக்ஸிட்ட நிறைய கேள்விகள் கேட்டாங்க. மிஸ்டர் எக்ஸும் நிறைய பதிலும் சொன்னார் இன் மலையாளம். அண்ட் நாங்கள் அப்படியே சைடில் அப்படியே உள்ள ஏறியாச்சு. இப்படி எங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ குடிச்சிட்டு நிறைய பேர் என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்க சொல்கிறதா உண்மைன்னு சொல்லுவாங்க, ரிப்பீட் பண்ணி சொல்லுவாங்க. கேட்குறவன் கேனப்பையில் இருந்தால் ஏரோப்ளைன் கண்டுபிடிச்சவன் தீபக்னு கூட சொல்லிடுவாங்க. அதனாலேயே நம்ம இக்னோர் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கணும். ஸோ நாங்கள் இக்னோர் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். ஓகே, மிஸ்டர் எக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்கிற நேரத்தில் இந்த சைட்லலாம் ரொம்ப தண்ணியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாறைகளெல்லாம் இருக்கிற இடத்துல ரொம்ப தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இப்போ தண்ணி இல்லை, ஏன்னா மழை இல்லை அப்படின்னு சொல்கிறான். அங்கிட்டு உள்ளே போய் பார்ப்போம் வாட்டர் ஃபாலில் தண்ணி இருக்கா இல்லையான்னு. ஸோ காய்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல எப்போவுமே சூப்பராக அப்படியே தண்ணியோட ஸ்ட்ரீம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். பட் இப்போ தண்ணி ஸ்ட்ரீம் காணும். கொஞ்சம் ஃப்ரெண்டில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது, தண்ணி இருக்கா, குளிக்க முடியுமா, ஏதாவது ஸ்ட்ரீம் வருதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். மிஸ்டர் எக்ஸ் சொல்கிறாரு தண்ணி கொஞ்சம் கிடக்கிற மாதிரி இருக்குது, நம்ம போய் பார்ப்போம் அங்கே நம்ம குளிக்க முடியுமான்னு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம போய் பார்ப்போம். இந்த குறைச்சாலையும் நமக்கு அங்கிட்ட இது பண்ண வீடு எடுப்போம். ஓ, ஸோ குளிக்கிறதுக்கு கொஞ்சமாவது தண்ணி கிடைக்கும், வாட்டர் ஃபால் இருக்கும். வாட்டர் ஃபால் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் அப்படியே ஃப்ரெண்டில் நடந்து போய்கிட்டே இருக்கோம். அப்போது தான் திடீர்னு பார்த்தா 2 பிள்ளைங்களும் ஒரு அப்பாவும் தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கலி அவங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன மீனுங்க ஓடிக்கிட்டு இருக்கும்ல, அதை அப்படியே கேட்ச் பண்ணி அந்த ஒரு துணியில் அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு நைஸாக இருந்தது. நாங்கள் சைடில் கூடி அப்படியே ஏறி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சைடில் அப்படியே ஏறி போயிட்டோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே தண்ணி இல்லை. ஸோ வாட்டர் ஃபால் அப்படின்னு ஒன்றுமே இங்கே இல்லை. ஸோ பேசிக்காக மிஸ்டர் எக்ஸ் என்ன சொன்னார்னா, மழை பெய்கிற சமயத்தில் நல்லா தண்ணி எல்லாம் கிடக்கும். இப்போது இங்கே இருந்தெல்லாம் அப்படியே குதித்து விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
அண்ட் ஆல்சோ அந்த கை காட்டுறாருல அந்த ஹைட்டுக்கு வர நல்லா தண்ணி கிடக்கும், அவ்வளோ ஆழம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இங்கே வந்து பியூர் வாட்டர் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரீம் அப்படியே வந்துகிட்டு இருந்துச்சு. ஓகே ஓகே. அப்புறம் மிஸ்டர் எக்ஸ் வந்து கொஞ்சம் வீடியோஸ் காட்டி தந்தார். இந்த இடம் வந்து தண்ணி வந்தால் எப்படி இருக்கும்னு. செம்மத்தனமாக இருக்குது கைஸ், அவ்வளோ தண்ணி வர்ற இடம் கைஸ். ஆனால் இப்போ வந்து மழை ஒன்றும் இல்லாதனால அங்கே தண்ணியே இல்லை. கைஸ் தண்ணி இல்லை கைஸ், திரும்பிக்கிறோம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. அப்போ உங்கள் ஹீரோ தோற்றானா? அப்போ உங்கள் ஹீரோ தோற்றுதானா? இல்லை, வேறு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், வாங்க போகலாம். ஹீரோ தோத்தாரா இல்லையோ? நான் ஜெயிச்சிட்டேன் மாறா. போயின்னே இருக்கு. நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதே மாதிரி நாங்கள் 3 நாட்டை வரணும்னு நினைச்சோம், எங்களால் முடியலை. அண்ட் இட்ஸ் 4th time we are trying to reach this place. நாங்கள் அப்படி ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கோம். மிஸ்டர் எக்ஸ் சஜஸ்ட் பண்ண மாதிரி இங்கே இந்த வாட்டர் ஃபாலில் தண்ணி இருக்கும்னு நினைக்கும். ஸோ நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம், போய் பார்ப்போம் தண்ணி இருக்கா இல்லையான்னு. மிஸ்டர் எக்ஸ்ட்டு நான் கேட்டேன், அந்த மலை தெரியுதுல்ல அதுக்கு அந்த பக்கம் தமிழ்நாடான்னு கேட்டேன். ஸோ மிஸ்டர் எக்ஸ் சொன்னார் என்னென்னா, அந்த பக்கம் தமிழ்நாடு கிடையாது, தமிழ்நாடு இந்த பக்கம், அதாவது நம்ம பின்னாடி இந்த சைடில் இருக்குது அப்படின்னு சொன்னார். நம்ம போன வழியில் இருக்க அந்த நிறையா மலைகள் இருந்ததில்ல, அதில் வந்து ஒன்று வந்து குருஷு மலை, இன்னொன்று வந்து காளிமலை. அப்போ அதே மாதிரி அந்த மலைக்கு கிட்டே தான் நம்ம வந்து அகஸ்தியர் கூடவும் அந்த மலைகளும் எல்லாமே இருக்குது. அதை வந்து மிஸ்டர் எக்ஸ் நம்மகிட்ட சொன்னார். ഈ മലയുടെ പകുതി വിട്ട് പകുതിയുടെ മേലോട്ട് തമിഴ്നാട്, പകുതി കേരളം. ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ. അങ്ങനെ ഞാൻ കുരിശുമലയിൽ ഒരു 3/4 ഭാഗം കയറിയിട്ടുണ്ട്. എന്തറാ എന്തറാ വീഡിയോ എടുത്തോണ്ടിരിക്കണ്ടേ, വിലക്കാടെ വയ്യടെ. அப்புறம் நாங்கள் எங்கள் வண்டியை கீழே இறக்கலாம்னு நினச்சோம். இது ரொம்ப தூரம் அப்படி போய்கிட்டு இருக்கு, அதனால இறக்கலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து ஸ்ப்ளெண்டர் வந்து திருப்பி ஏறிக்கிறாது, அண்ட் வந்து டியூக்கு ஏறிடும். ஆனால் வந்து ரிஸ்க் எடுக்க வேணான்னு மேலே வச்சுட்டு வந்தாச்சு கைஸ். mkdr. இந்த ட்ரிப்புக்கு எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு பாட்டில் தண்ணி கூட எடுத்துகிட்டு வராமல் வந்தோம் கைஸ். ரொம்ப நேரம் நடந்து களைச்சி போய் நாங்கள் வந்து மிஸ்டர் எக்ஸ்ட்ட பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த நேரத்தில் நிறையா மலைகள் அண்ட் நிறையா ஸ்போர்ட்ஸ்குள்ள வீடியோஸும் ஃபோட்டோஸும் காட்டி தந்தார் மிஸ்டர் எக்ஸ். Guys.
ரைஸ் இங்கேயும் தண்ணி இல்லைன்னா சத்தியமாக வெறுத்துருவோம். We are pack up. If the water is not there, we can pack up. ஐயோ பாம்பெல்லாம் போகுது கைஸ். இந்த சாடி போய் கைஸ் குளிக்க தண்ணி இருக்குது. டோன்ட் கவலை. கைஸ் நாங்கள் வரலன்னு நினச்ச இடத்துக்கே வந்தாச்சு. கொஞ்சம் பிடிச்சு அண்ணாத்த பேசுனா கைஸ் பாருங்க நடு வழியில் காட்டுக்குள்ளே யாரும் இல்லை மாட்டிக்கிட்டேன். ஃபைனலாக தண்ணி இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். எஸ். ஹே காய்ஸ், திஸ் இஸ் mkdr. இன்னைக்கு நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இருப்பங்குழி வாட்டர்ஃபால்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் நிறைய நாளாக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக ஒரு டைம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து இன்றைக்கி நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சோம். அம்பூரி ஆனக்குளம் வாட்டர்ஃபால்ஸ்னு சொல்லி ஒரு இடத்துக்கு. ஆனால் அங்கே போனப்போ தண்ணியே இல்லை. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து அதுக்கிட்டே இருக்க ஒரு வாட்டர்ஃபாலுக்கு வந்திருக்கோம். அதான் இருப்பங்குழி வாட்டர்ஃபால். நாங்கள் நிறையா நாளுக்கு முன்னாடியே இது பிளான் பண்ணோம். ஆனால் வந்து நடக்கவே இல்லை. ஆனால் இப்போ இன்றைக்கி நடந்துருச்சு அது. ஸோ இங்கே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி தண்ணி அவ்வளோவா இல்லை, இருந்தாலும் வந்து நல்லா வாட்டர்ஃபாலெல்லாம் நல்லா சத்தம் கேட்க வருங்க. மீனெல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்கு என்ன. ஐயோ நிறைய மீன் வந்து கடிக்கு. ஸ்விஸ் மச்சா இப்போவே கணக்குது. ஸோ வந்து நாங்கள் இப்போ இங்கே கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஓகே, குளிக்கலாமா? ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து இதுக்குள்ள அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பசங்களும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அண்ட் வந்து இங்கே நாங்கள் ஆல்ரெடி வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போனோம். ஸோ அந்த இடத்துக்கு போய் தண்ணி இல்லாமல் வெக்ஸாகி இங்கே திரும்பி வந்தாச்சு. இங்கே வந்தப்போ சூப்பராக தண்ணி இருக்குது. நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. அண்ட் தீபகம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குளித்து கொண்டு இருக்கிறோம். யாரு கூடனா mkdr செம்ம பண்ணு. கீழே குளித்து கொண்டு இருந்தோம், இப்போ மேலே வந்திருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் இங்கே வந்து சிக்ஸ் பேக்கெல்லாம் இல்லை கைஸ். ஆமாம், சிக்ஸ் பேக்கெல்லாம் இல்லை, ஃபேமிலி பேக். இங்கே பேக்கே கிடையாது. இங்கேயும் பேக்கே கிடையாது. ஆமாம், இங்கே ஃபேமிலி பேக், இங்கே அமுல் பேக். ஓகே ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து குளிச்செல்லாம் முடிச்சாச்சு. ஆக்சுவலி நான் அப்போ சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அம்பூரி ஆனக்குளம் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போனோம். ஆனால் அங்கே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து தண்ணி இல்லை, எங்கிட்ட வந்துட்டோம். அதாவது இருப்பங்குழி வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இங்கே வரது ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே வந்து என்னோடய ஒரு ஃப்ரெண்டு மிஸ்டர் கோகுல். யா, கோகுல் வந்து என்னோட வந்து MBA படித்தான். அண்ட் இப்போ வந்து பிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவன் வந்து வெள்ளரடான்னு சொல்லி ஒரு இடம், அதாவது தமிழ்நாடு பார்டரில் தான் அவன் வந்து இருக்கான். ஸோ அதனால் வந்து அவனுக்கு இந்த இடம்லாம் ரொம்ப தெரியும். இந்த கிட்ட உள்ள அந்த ஹிடன் ஸ்பாட்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ அப்படி அவன் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணான். அவன் நம்ம கூட வந்துருந்தான். அவன் குளிக்கலை, அவன் வந்து சும்மா கொஞ்ச நேரம் அப்படி நின்னான். ஸோ எனிவே வந்து இந்த ஒரு ஜேர்னி, இந்த வாட்டர் ஃபால் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது ஈவன் மோர் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈவன் மோர் ஃபேமஸ் ஆக்சுவலி. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் இது இந்த இருப்பங்குழி வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஃபேமஸ் கிடையாது. ரீசெண்டாக வந்து இந்த டூரிஸ்ட், அதாவது ஃபாரின் டூரிஸ்டர்ஸ் வந்து இங்கே வந்து குளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. அண்ட் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா வந்து இப்போ கொஞ்சம் தான் கிடக்கு. இந்த மழை நேரத்தில் வந்து இன்னும் நல்லா தண்ணி கிடக்கும். அந்த நேரத்தில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் தண்ணி நல்லா கிளியராக தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் வந்து கிளியராக இருக்குது. இப்போ நல்லா மழையெல்லாம் பெய்யும்போது நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக இன்னொரு மழை நேரம் வரும்போது கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுவோம். அப்போ வந்து இன்னும் செம்ம சூப்பராக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெயின்லி வந்து நான் வந்து கோகுலுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும். வெரி வெரி தேங்க்யூ கோகுல் ஃபார் சப்போர்ட்டிங் அஸ். ஸோ அவன் இருந்தனால தான் இங்கே வந்து நாங்கள் வர முடிஞ்சுது. ஆக்சுவலி இங்கே அந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் நிறையா வாட்டி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா பிளானுமே சொதப்பிடுச்சு.
இப்போ இந்த பிளான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணமே கூகுள் தான். டிஸ்கிரிப்ஷன் வந்து லொக்கேஷன் வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வரலாம், பேசிக்கலி வரலாம். சிங்கிளாக வராதிங்க, கொஞ்சம் வேறு அப்படியே பசங்களாக வந்து வந்தீங்கன்னா வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து இருந்து சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பட் வந்து இது ஃபாரஸ்ட் ஏரியா, ஸோ வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது இந்த வேஸ்ட்டெல்லாம் இங்கிட்டு போடாதீங்க, இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் அந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் இங்கே போடாதீங்க. நீங்கள் அப்படியே கொண்டு வாங்க, சாப்பிடுங்க, அது அப்படியே வேஸ்ட்டெல்லாம் கொண்டு போய் வெளியில் எங்கிட்டாவது போட்டுருங்க. ஓகே, ஸோ அது வந்து எப்போவுமே நீங்கள் பார்த்துக்கணும். அண்ட் ஆல்சோ இருப்பங்குழி வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி தான் ஃபேமஸ் ஆனதுனாலவே வந்து இப்போ வீக்கெண்ட்ஸ் நேரத்தில், அதாவது சனி ஞாயிறு அந்த மாதிரி நேரத்தில் வந்து நார்மலாக வந்து க்ரௌடு இருக்க தான் செய்யும், பசங்க க்ரௌடு கொஞ்சம் அப்படியே இருக்க தான் செய்யும். அதனாலே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க எப்படி எந்த நேரத்தில் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்து வந்துக்கோங்க. ஒரு செக்யூரிட்டி அந்த மாதிரி எதுவும் இல்லாத இடம், ஸோ வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அப்போ அதனால் வந்து நீங்கள் ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து உள்ள இந்த ஹிடன் ஸ்பாட்ஸ் இதெல்லாம் போகும்போது நிறையா வந்து ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடக்குது. ஸோ அதனாலேயே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக எப்போவுமே இருந்துக்கணும். இப்போ வந்து எதுவும் ஃபஸ்ட் எய்டு இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டு இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். அதான் வந்து நான் சொல்கிறது. ஸோஃபார் வந்து சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நார்மலாக வந்து அன்பிளான் ட்ரிப்ஸ்னால் எப்போவுமே ஒரு செம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அப்படி தான் இதுவும் இருந்துச்சு. நாங்கள் பிளான் பண்ணதே நடக்கலை, ஆனால் அன்பிளான்டாக இருக்கிறது செம சூப்பராக இருந்துச்சு. So guys, that's it for this video and hope you are enjoying this video and இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் and எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, thanks for watching, see you in the next video, bye bye.